ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 7 படிக்க போறோம். டே 7 சாப்டர் 7 படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி கிளாஸ் பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். மேக்ஸிமைஸ் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது கிளியரா இருக்கா ஆடியோ அண்ட் வீடியோ கமலாஜி? எஸ் மாதாஜி, சரியா காது விழுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூர்ல இருக்கு ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் ஞான விஞ்ஞான யோகா. ஓகே, பூரணத்தின் ஞானம் அப்படின்னு படிக்க போறோம். அது
அது புலன்களை தியான முறையான அஷ்டாங்க யோகத்தையும் புலன்களை கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்தினுள் அமர்ந்துள்ள, அதாவது நம்மளுடைய இதயத்தில் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் மீது தியானம் செய்வதும் ஆகும். பரம புருஷனின் முழு உணர்வு நிலையான சமாதிக்கு இந்த பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது அப்படின்னு நேற்றுக்கு படித்தோம் இல்லையா? மனம் மனிதனின் இயற்கை, நண்பன், விரோதி, யோகம் மனதை கட்டுப்படுத்துதல், யோகத்தின் ஏணிப்படிகள், அஷ்டாங்க யோகா, உடல் தகுதிகள், மனதின் தகுதிகள், வெற்றி அடையாத யோகியின் கதையை படித்தோம். யோகி கிருஷ்ணரின் உள் உணர்வுகளுடன் சேராததால் வெற்றி அடைய முடியவில்லை. ஆனாலும் சொர்க்கலோகத்தில் சென்று அனுபவித்த பின் நல்லோர் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பெறுகிறார். மிக உயர்ந்த யோகம் பக்தி யோகம். அதிகபட்ச பலன்கள், குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் இல்லை, பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது, கோலோக பிருந்தாவனம் நிச்சயம் அப்படின்னு நேற்றுக்கு அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இன்னொன்னும் அதுல வேற என்ன பார்த்தோம் நேற்றுல? ஆமா, இன்னிலிருந்து பக்தி யோகம் பார்க்க போறோம். இது பௌதீகம் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் திசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு அதை பார்க்க போறோம். ஓகே, இன்னைக்கு படிக்கிறது கேள்வி ஞானம். கேள்வி ஞானம்ங்கிறது ஆரோகணம் அவரோகணம் அப்படின்னு ரெண்டா இருக்கு. ஆரோகணம்னா இயலாதது, மனிதனின் குறைபாடுகள். அவரோகம்னா அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை. கிருஷ்ணருடைய சக்திகள், கிருஷ்ணரே அனைத்திலும் சாரம். கிருஷ்ணரை ஏற்பவர்கள் யாரெல்லாம் ஏற்பா? துயருற்றோர், செல்வம் விண்டுவோர், இது மாதிரி 4 பேர் இருக்கா. கிருஷ்ணரை நிராகரிப்பவர்கள் அதிமுட்டால் மனிதனின் கடைநிலையோர், மாயக்குட்பட்ட ஞானிகள், அந்த மாதிரி அதுல ஒரு 4 பேர் இருக்கா. ஸோ யார் பக்தராக முடியும்? ஒரு பிறவியில் புண்ணியம் செஞ்சவர்களால் பக்தர்களாக முடியும். இப்ப நம்மளாம் பகவத்கீதை படிக்கிறோம்னா நம்ம ஏதோ புண்ணியம் செஞ்சதுனால தான் பகவத்கீதை நம்மளால படிக்க முடியாது இல்லையா? அதனால தேவர்களின் வழிபாடு எல்லைக்கு உட்படுத்தப்பட்டது, தற்காலிகமானது. அது நமக்கு மறுபிறப்பு இருக்கும். கிருஷ்ணர் வழிபட்டாக்க மறுபிறப்புங்கிறது கிடையாது, நேர கோலோக பிருந்தாவனம் தான் நம்ம போலாம். ஓகே, அர்ஜுனனுக்கு கடவுள் பிரபஞ்சத்தின் அடிப்படை சாராம்சம் என்றும் அவர் தற்போது வடிவம் ஒரு பூமிக்குரிய அவதாரம் என்றும் கிருஷ்ணர் இப்போது கவனம் செலுத்துகிறார். பெரும்பாலான இந்த விஷயங்களில் அவர்தான் எல்லாவற்றிலும் சாராம்சம் என்பதை புரிந்து கொள்ள முடியாது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அறியாதவர்கள் கிருஷ்ணரின் சக்தியில் சிக்கிக் கொள்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் அவர் உணரக்கூடிய வகையில் அவர் உருவாக்கியுள்ளார். இருப்பினும் மற்றவர்கள் 3 குணங்களை தாண்டி கடவுளை அனைவரின் நித்திய சாரமாக அங்கீகரிக்க முடியும். கிருஷ்ணர் தன்னை வணங்குபவர்களை 4 வகைகளாக பிரிக்கிறார். துன்பத்தில் இருப்பவர், அதிகாரத்தை தேடுபவர்கள், ஞானத்தை தேடுபவர்கள், முனிவர் என்பது மற்றும் தியானத்தின் மூலம் ஏற்கனவே மன அமைதி அடைந்து கடவுள் மற்றும் சுயத்தின் தன்மையை புரிந்து கொண்ட வகையாகும். கடவுளின் தன்மையை புரிந்து கொள்ளும் நபர்கள் முழுமையான சுதந்திரம் மற்றும் சுயத்தையும் செயலின் தன்மையும் அறிவார்கள் அப்படின்னு அதெல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே அவர்கிட்ட பிரிஞ்ச ஜடசக்திகள். அதுவும் இன்னைக்கு நல்லா பார்க்கலாம் டீட்டெயில் ஸ்டடி. ஓகே, கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை. பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு. பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். தேவ மற்றும் தேவி வழிபாடு அது பண்ணுறதுனா என்னங்கிறத பார்க்கலாம். ஏன் பலரால் கிருஷ்ண உணர்வை அடைய முடியவில்லை? ஏன் பாதி பேருக்கு கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வர முடியல? அவ சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. பந்தப்பட்டிருக்கிறதுனாலயாமா? ஆமா, பந்தப்பட்டது. அவங்களுக்கு கிருஷ்ணர்கிட்ட நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படல. சாண்டிங் பண்ணினாலே முதல்ல போறோம், நமக்கு நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நமக்கு கிருஷ்ணர் நம்மளோட நெருங்கி வரலாம். ஓகே, அவரை பற்றி நம்ம மனசுக்குள்ள ஒரு நண்பனா ஆக்கிக்கணும் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கிருஷ்ணர் நம்மளோட நிச்சயமா வந்துடுவார். ஓகே, ஸோ 7.1 படிங்க கமலாஜி.
Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Ata Saptamodhyayah Jnana Vijnana Yogaha. Shri Bhagavan Vacha Maya Saktamana Partha Yogam Yunjan Madashrayah Asamshayam Samagram Yata Jnasyasi Tachrunu. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களையும் வெளிப்படுத்துகிறார் என்பது விளக்கப்படுகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளக்கூடிய 4 விதமான அதிர்ஷ்டசாலிகளும் கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத 4 விதமான துரதிருஷ்டசாலிகளும் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படுகின்றன. ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். இதுல 4 தினசும் நமக்கு தெரிஞ்சு போடும். 4 பேர் கிருஷ்ணரை ஏற்றுப்பா, 4 பேர் ஏற்காத 4 பேர் யாருங்கிறத பார்க்கலாம். தற்போது சாதாரண அறிவியும் தெய்வீக அறிவும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவும் இருக்காது. இதுக்கப்புறமா உனக்கு எதுவுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் இல்லை அர்ஜுனா அப்படின்னு கிருஷ்ண பகவான் அர்ஜுனன்கிட்ட சொல்றார். ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இந்த இரண்டின் மூலம் இது ரெண்டின் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். முழு அறிவுனா என்ன? ஜட உலகம், அதுக்கு பின்னுள்ள ஆத்மா, இந்த ரெண்டின் மூலம் இவற்றை அறிவதே முழு அறிவாகும். இதுவே திவ்ய ஞானமாகும். எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லா வித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தியுடையவனாக ஒருவன் இருக்க வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. எப்படி? எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவற்றை அனைத்தும் நாம் அறிந்து கொள்ளலாம், அறியப்பட்டு விடுகின்றன அப்படின்னு. அதனால கிருஷ்ணரை பலரால உணர்வே அடைய முடியவில்லைங்க. அதுக்கு தெரிஞ்சு படிச்சுட்டோம் அதை. எஸ் 7.3 படி. எஸ் மாதாஜி. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்டித்யக்ததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்டின் மாம் வேதி தத்வதஹ. 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஆதி புருஷனான கோவிந்தா, ஈஸ்வரா, பரமகிருஷ்ணா, சச்சிதானந்தா விக்கிரகா, அனாதி கோவிந்தா, சர்வ காரணம். பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிக கடினம். ஓகே, இதுல இருந்து என்ன தெரியுது? நிறைய பேர் இருக்கும். இப்போ ஒண்ணுமே இல்லை, நம்மளை எடுத்துக்கோங்க. இப்போ பகவத்கீதை படிக்கிறதுக்கு நம்ம ஒரு 1000 பேர் மொத்தமாக ஒரு செஷனுக்கும் ஜாயின் பண்றவா 10,000 பேர் ஜாயின் பண்றோம். ஓவராலா எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமா டோட்டலா எல்லா லாங்குவேஜஸ் அந்த மாதிரி 10,000 பேர் சேர்றது இல்லை. ஃபர்ஸ்ட் லெவல்ல 10,000 பேர் சேருவா. செகண்ட் லெவல் போகும்போது எத்தனை ஆகுது? 2,000 பேர் கூட போக மாட்டேங்கிறா, 1000 பேர் தான் போறா. அந்த 1000 பேர்ல அடுத்து செகண்ட் லெவல்ல தேர்ட் லெவலுக்கு எத்தனை பேர் போறா? ஒரு 100 பேர் வரைக்கும் போறா. இந்த மாதிரி போயிட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல போகும்போது பார்த்தா ஒரே ஒருத்தர் 4 பேர் தான் நிற்கிறா ஃபைனலா கற்றுக்கணும். அந்த மாதிரி 1000 மனிதர்கள் இருக்கா. அவ்வளவு பேர்ல அவர் நம்ம பக்குவம் அடையணும் அப்படின்னு ட்ரை பண்றேன் பகவான் அறிஞ்சிக்கிறதுக்கு. அந்த மாதிரி பக்குவம் அடைஞ்சதுல கூட நம்மளால பக்குவம் அடைஞ்சு பண்ண முடியுது. அதுல பார்த்தா யாராவது 1000-ல் ஒருவன் தான் அவரை உண்மையாக அறிய முடிகிறது அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி அவர்கிட்ட நெருங்கி அவரோட நம்ம கத்துக்கலாம். அதுக்கு மேல அவர் விட்ட வழி நமக்கு கத்துக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா அந்த 1000-ல் ஒருவன் 1000-ல் 2 பேரா நம்ம ஆயிடலாம் இல்லையா? அதனால அது எல்லாம் நம்மளுடைய டிபெண்டிங் அப்பான் நம்மளுடைய புரிஞ்சுக்கிறது. இது அவரை பத்தி அதை பத்தி அந்த இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். இது உள்ளடங்கி 8 உறுப்புகளுக்கு பெயரிடுவோம். என்னென்ன உள்ளடங்கிய 8 உறுப்புகள்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்ததே இறந்து பிரிந்த ஜடசக்திகளாகும். ஓகே, அவரை தெரிந்து கலந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே
எனது பிரிந்த ஜனசக்திகளாகும். உள்ளடங்கி 8 உறுப்புகளுக்கு பெயரிடுவோம். ஓகேயா? ஓகே, அந்த ஸ்லோகத்தை படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பூமிராப்போ நலோ வாயுः கं மனோ புத்திரேவ ச அஹங்கார இதி யம் மே பின்ன பிரகிருதிர் அஷ்டதா. ஒரு நிமிஷம். அதுதான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜனசக்திகளாகும். ஓகே, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அவை உள்ளடக்கியதாகும் அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்துல வருது. 7.5 கொடுத்து 7.4 எங்க போச்சு? ஒரு நிமிஷம். 7.5 உண்டா மாதாஜி? இல்ல 7.4 தானே படிச்சேன். படிச்சுட்டேன். 7.5 கிடையாது. ஜீவாத்மாக்கள் பரமபுருஷரின் உயர் இயற்கையை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்று பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். உயிர் வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். கீழ்நிலை சக்தி, உயர் சக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த இதுல இருந்து 7.5 நான் இது மொத்தம் தான் மீனிங் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அதுல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் அது பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். ஜடம். உயிர் வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவை. ஓகே, இது படிங்க. 7.6 படிங்க. Yes, Mataji. 7%. Etadhyonini bhutani sarvanityupadaraya aham krishnasya jagatah prabhava pralayastata. படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்கிறார் கடவுள். அதுல எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருட்கள். ஆத்மாவே படைப்பின் ஆதாரம். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும் அப்படின்ட்டு அந்த இந்த ஸ்லோகத்தை சொல்ற. 7.7 படிங்க. Yes, Mataji. Mattah parataram nanyat கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிகணாயிவ. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நான் நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. புருஷோத்தமராகிய கிருஷ்ணரே பரம உண்மை என்பது பிரம்ம சமயத்திலும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 2 ஸ்லோகங்களும், அதாவது 7.6 and 7 ஸ்லோகங்களிலிருந்து ஜடம் ஆன்மீகம் என்னும் 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரமபுருஷ பகவானே அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. 2 சக்திகளையும் இருக்கிறவர், எங்கும் நிறைந்திருக்கிறவர் பரமபுருஷ பகவானே, பரம பூரண உண்மை என்பதை முடிவு செய்யலாம். ஓகேயா? ஸோ இந்த இதுல நூல்ல முத்துக்கள் போட்டிருக்கு அப்படின்னா முத்துக்கள் உங்கள்கிட்ட நான் ஒரே நிமிஷம் மீனிங் சொல்லிடுறேன். 7.7 sorry 7.6 ஓகே. மற்ற பரதரம் நானியத் அப்படி மத்த அப்படின்னா என்னை விட, பரதரம்னா உயர்ந்த, இல்லை, அந்நியத் கிஞ்சித் அப்படின்னா வேறு எதுவும், அஸ்தி இருக்க, தனஞ்சய செல்வத்தை வெல்வோனே, மயி என்னில், சர்வம் எல்லாம்,
இதம் நாம் காணும், புரோதம் நாம் காணும், இதம் போட்டுச்சு, இதம் புரோதம். ஆமா, புரோதம்னாக்க கோர்க்கப்பட்டு, சூத்ரே நூலில், மணிகணா முத்துக்கள், இவன போல செல்வத்தை வெல்வோனே, அதுதான் தெரியும் நமக்கு இல்லையா. நூல்ல முத்துக்கள் கோர்ற போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது. அதே இது அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லா கொடுத்துருக்கா. பரம்பொருள் உருவமா அருவமா என்பதை பற்றி தர்க்கம் பொதுவாக இருந்து வருகிறது. பகவத்கீதையை பொறுத்தவரை பூரண உண்மை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே. இது ஒவ்வொரு படியிலும் உறுதி செய்யப்படுகிறது. பூரண உண்மை ஒரு நபரே என்னும் கருத்து இந்த ஸ்லோகத்தில் குறிப்பாக வலியுறுத்தப்படுகிறது. புருஷோத்தமராகிய கிருஷ்ணரே பரம உண்மை என்பது பிரம்ம சங்கத்திலும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஓகே, அருவம் என்னும் சொல்லியிருக்கு. அருவவாதிகள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த அரூபம்னாக்க உருவமற்றது. இது ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய திவ்யமான நித்திய ரூபத்தை குறிப்பிடுகிறது. பரமபுருஷனை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. ஏனென்றால் அவரே மிகவும் உயர்ந்தவர். அவரே மிக சிறியதை விட சிறியவர், மிக பெரியதை விட பெரியவர். அமைதியான மரத்தினை போன்று நிலை பெற்றுள்ள அவர் திவ்ய வானிற்கு ஒளியூட்டுகிறார். மரம் தனது வேர்களை பரப்புவதை போல அவரது தனது எண்ணற்ற சக்திகளை பரப்புகிறார். ஓகே, அதனால இது வரைக்கும் வச்சுக்கலாம். இது அப்புறம் பாக்கி எல்லாம் லெவல் 2ல படிச்சுக்கலாம். சும்மா உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் அதை பத்தி சொல்லி கொடுத்துருக்கேன். இதுல எப்படின்னா, இந்த நூல் இருக்கு, உங்கள்கிட்ட நிறைய முத்துக்கள் இருக்கு. அந்த முத்துக்கள் இருந்தா அந்த முத்துக்களை வச்சு நீ என்ன பண்ண முடியும்? அப்படியே வச்சுருக்க வேண்டாம், ஷோகேஸ்ல வச்சுக்கணும். அதுக்குள்ள ஒரு நூல் போடுது இல்லையா, அந்த நூலை எடுத்து போட்டு பண்ணினா தான் ஒரு நெக்லஸ்னு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த முத்துக்கள்ங்கிறது நம்ம நிறைய இதெல்லாம் இருக்கு, சக்திகள்லாம். அதுக்குள்ள அந்த நூலுங்கிறது தான் பகவான். அவரை அது போயிட்டு உங்களுக்கு அவர் இருக்கிறதே தெரியாது. அந்த நூல் வந்ததுனாலதான் அந்த முத்துக்கள்லாம் அலங்காரமா ஆக முடியாது. அதாவது உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்து இருக்கிறது. ஓகே, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்து இருக்கிறது. இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மத்தரியா ஓகே. படிக்க. Yes, Mataji. रसोऽहम् अप्सु कौन्तेय प्रभासि शशि सूर्ययोः प्रणव सर्ववेदेषु शब्दके पौरुषं नृषु. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமாக இருக்கிறேன். அதான் பிரணவம்னா என்ன? ஓமாக இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும், அதுக்கு மேல தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரியுறதா கமலாஜி? அதுக்கு மேல ஆகாயத்தில் சப்தமாகவும் அது தெரியல. ஓகே, அது இருக்கட்டும். அதாவது அவர் என்ன சொல்றாரு, எல்லாத்துக்கும் சாராம்சம் நான் தான். ஒலியில நான் இதுவா இருக்கேன், தண்ணிக்கு சுவை கொடுக்கறது நான் தான், எல்லாமே நான் தான் சொல்லி கொண்டிருக்காரு கிருஷ்ண பகவான். எதுக்கு சொல்றாருனாக்க, நமக்கு அதை தெரியணும், எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர் தாங்கிறது. பற்பல பௌதிக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிறைபவராக இருப்பது எவ்வாறு இருக்கிறார் என்பதே இந்த ஸ்லோகங்கள் விளக்குகிறது. சூரிய சந்திரனின் ஒளி பகவானிடமிருந்து வருகிறது, பேரொழியாக பிரம்ம ஜோதியிலிருந்து வருவது. ஓகே, எல்லாத்திலிருந்துமே நான் எப்படி வரேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஏன் பகவான் நீரின் சுவையை பற்றி பேசுகிறார்? நீருக்கு யாராவது சுவை இருக்குன்னு சொல்றாளா? அதாவது அவர் எதுக்கு சொல்றாருன்னா, எல்லாத்துலயும் நான் இருக்கேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறாரு நமக்கு. ஓகே, எல்லா இடத்துலயும் எங்கும் நிறைபவராக அவர் இருக்கிறார். நீருக்கு சுவை இல்லைன்னு சொல்லுவோம், ஆனா நீருக்கு சுவை இருக்கு அப்படிங்கிறது இன்னிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சு போகும். நீருக்கு தண்ணிக்கு சுவை உண்டு. அது ஏன் அதை பத்தி பேசுறாருன்னா, அவர் எல்லா இடமும் நிரம்பி இருக்கிறாருங்கிறது தெரியப்படுத்துறார். ஓகே, ஸோ இதை என்னவாக இருக்கிறார்? அவர் சுவையாக இருக்கிறார், நீரின் சுவையாக இருக்கிறார். தண்ணீருக்கு ஒளியில, சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்கார். ஓம் வேத மந்திரங்கள ஓமா இருக்கார்.
ஒலியில ஈத்தரா இருக்கார். திறன் மனிதனுக்கு திறன்மை கொடுக்கிறார். மனம் பூமிக்கு மனம், மண் வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா, மழை பெஞ்ச உடனே மண்ணுக்கு வாசனை கிடைக்கும், அந்த மனமாவும் அவர் தான் இருக்கார். வெப்பம், தீவுக்கு தீ அடுப்பு மூட்ட உடனே தீ வருது இல்லையா, வெப்பம், அதுவும் நான் தான் இருக்கேன். வாழ்க்கை, உயிரினங்களின் வாழ்க்கைக்கும் நான் தான் இருக்கேன். அனைத்து சன்னியாசிகளின் தவம் பண்றால அதுவும் நான் தான். அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதை நான் தான். நுண்ணறிவு, அந்த புத்திசாலியின் காரனுக்கு நுண்ணறிவு நான் தான். அனைத்து சக்தி வாய்ந்த ஆண்கள் எல்லாருக்கும் வீரமா இருக்கிறதுக்கும் நான் தான் வாழலாம். வலுவான ஆர்வம் மற்றும் ஆசை இல்லாத வலிமை, அதுவும் நான் தான். தர்ம கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத இல்லற வாழ்க்கை, அதுவும் நான் தான். எல்லாத்தையும் நான் இருக்கேன். மியூட் பண்ணிக்கோங்கம்மா. எஸ்மா, 7.12 படிக்கும். हरे कृष्णा कमला माता जी. Yes, Mataji. ये चैव सात्विका भावाः राजसास्ताम् आश्चये मत्त एवति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि. சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே என்ற போது எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அனைத்தும் எனக்குள் அடக்கம். ஓகே, கிருஷ்ணரை பற்றி அறியாதவர்கள் மாயையில் இருக்கிறார்கள். ஓகே, இந்த 3 சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம், 3 குணங்கள் சொல்லியிருக்கோம். அந்த 3 குணங்கள் எல்லாமே என்னோட சக்தியால படைக்கப்பட்டதுன்னு சொல்றார். எல்லாத்தையும் எப்படி நம்ம உட்காந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னாக்க அவர் சுதந்திரமானவர். உங்களை நம்மளெல்லாம் அவர் ரஜோகுணத்துல இருன்னு அவர் சொல்லவே, எல்லா குணங்களும் பண்ணி நம்மளையும் படைச்சு வச்சிருக்கார். நீங்க எந்த குணத்துல வேணாலும் கொடுங்க, முழு சுதந்திரம் கொடுத்திருக்கார். நான் சுதந்திரமானவன், நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அனைத்தும் எனக்குள் அடக்கம், எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. ஓகே, இந்த படம் பப்பெட் ஷோக்கு காமிக்கிறது. 3 குணங்களுக்காக இந்த மேல 3 பேர் போட்டு தயிரை வச்சு நம்மள ஆட்டி வைக்கிறது. 3 குணங்களும், இந்த 3 குணங்களால் தான் நம்ம ஆற்றுவிக்கப்படுகிறோம். இவ்வுலகில் அனைத்து பௌதிக செயல்களும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் நடத்தப்படுகிறது. ஜட இயற்கையின் குணங்களால், அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றினாலும் அவர் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அதுதான் அவரோட விசேஷ இயல்பு. உதாரணமாக, சட்டப்படி கண்டிக்கப்படலாம், ஆனால் அந்த சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உட்பட்டவன் இல்லை. ஒரு சட்டம் ஏற்றி வச்சிருக்கான், அந்த சட்டத்துப்படி அவன் திருடிட்டான் அப்படின்னு அவனை பிடிச்சி ஜெயில போடலாம். அவன் இல்லை, அவன் ரொம்ப கொலை பண்ணியிருக்கான், அதனால அவனை லைஃப் சென்டென்ஸ் போடணும் அப்படின்னு எல்லாம் யார் பண்றா? அதுல இருக்கிற அந்த சட்டத்தை விதிக்கிற மன்னன் இருக்கா இல்லையா, அவன் பண்றான். அது பண்ணாக்க அதனால அந்த மன்னனுக்கு மன்னன் தான் உடன்பட்டவன் அதுக்கு இல்லையே, அதெல்லாம் பண்ணினது ஒருத்தர் முதல்ல இல்லையா. அதனால பகவானுங்கிறது தான் எல்லாத்தையுமே அவர் தான் பார்த்துக்கிறார் மொத்தத்தையுமே. உதாரணமாக, சட்டப்படி ஒருவன் தண்டிக்கப்படலாம், ஆனால் அந்த சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உடன்பட்டவர் இல்லை, அதுக்கு மன்னன் உடன்பட்டவர் இல்லை. ஓகே, கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரியவில்லை? கிருஷ்ணரை எல்லாவற்றின் சாராம்சம் என்பதை ஒருவர் ஏன் உணர்வதில்லை? இந்த ஸ்லோகத்துல தெரியும். 7.13 படிக்கும் கமலாஜி. Yes, Mataji. त्रिभिर्गुणमयैर्भावैः एपि सर्वम् इदं जगत् मोहितं न विजानाति मां येऽप्यः பரம் அவ்யயம். சத்துவம், ரஜஸ், தமஸ் எனும் மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. யாருக்கெல்லாம் பகவான் கிருஷ்ணர் எல்லாத்துக்கும் சாராம்சம் புரியாம இருக்கா, அவெல்லாம் புரியாததுக்கு காரணம் எல்லாம் இந்த சத்வ ரஜ தமோ குணத்துல மூழ்கி இருப்பல, மயங்கி இருக்கிறதுனால இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்று என்னைனா கிருஷ்ணரை உலகம் முழுசும் அறியாது. முழு உலகம் இயற்கையின் முக்கணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. 3 குணங்களில் மயங்கியவர்கள் கிருஷ்ணரின் ஜட இயற்கை அப்பாற்பட்டவர். 3 குணங்களில் மயங்கியவர்களால கிருஷ்ணர் ஒரு இதுன்னு அவர்கிட்ட இருக்க முடியாது. இந்த கேள்விக்கு பதில், கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரியவில்லை? அவள்லாம் இந்த 3 குணங்கள்ல
இந்த 3 குணங்கள்ல மயங்கி இருப்பதனால கிருஷ்ண குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறிய மாட்டேங்கிறது. ஸோ யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா ஏன் பாதி பேருக்கு கிருஷ்ணரை பத்தி தெரியல அப்படின்னா காரணம் என்ன? அவள்லாம் இந்த சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் என்ற 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட கிருஷ்ணரை உலகம் அறிய மாட்டேங்கிறது. பாதி பேருக்கு நிறைய பேருக்கு. மாயாவின் பிடிவிலிருந்து ஒருவன் எப்படி வெல்ல முடியும்? மாயாவிலிருந்து எப்படி வர முடியும்? அவன் 3 குணங்கள்ல தாக்கி இருக்கும் அவன் இல்லையா? அதுல இருந்து எப்படி வெளியே வர முடியும்? ஏஸ்மா 7.14 படிக்கும் கமலாஜி. Yes, Mataji. Daivi hesha gunamayi mama maya duratyaya mam eva e prabhadyante mayam etam taranti te. ஜடையர்கின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரண் அடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். யாரால அந்த 3 செடியிலிருந்து அந்த மயங்கி இருக்கிற நிலைன்னு சொன்னோம் இல்லையா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அதுல மயங்கி இருக்கிறதுனால பாதி பேருக்கு கிருஷ்ணரை தெரியறது இல்லை. அது தெரியணும் நமக்கு அப்படின்னு அவ நினைச்சிருந்தான்னா அவ என்ன பண்ணணும்? முதல்ல சரண்டர் டு கிருஷ்ணா. ஈஸியஸ்ட் வே சரண்டர் பண்ணணும்னாக்க முதல்ல என்ன பண்ணும்? சாண்டிங் த மகாமந்திரா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகேயா? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவை அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர்வாழிகளும் அந்த சக்திகளின் ஒரு பாகமே. அவர்களும் தெய்வீகமானவர்களே. இருப்பினும் ஜடசக்தியுடன் கொண்ட தொடர்பால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. ஜடசக்தியால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளார்கள். அதுல இருந்து வரணும்னாக்க முதல்ல சரண் அடையணும் பகவான் கிட்ட. Yes, 15 படிங்க. Yes, Mataji. Namam dushkritino moodaha prabhadyante naradamaha mayaya pakrita jnanaha asuram bhavam ashritaha. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடன் நிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னை சரணடைவதில்லை. யாரு 4 பேர் சரணடையாதவா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். ஓகே, இந்த ஸ்லோகத்துக்கு மீனிங் ஒவ்வொரு வேர்ட் பை வேர்ட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ந அப்படின்னா இல்லை, மகம் எனக்கு, துஷ்கிருதன துஷ்டர்கள், மூடானக்க முட்டாள்கள், பிரபத்தியந்தே சரணடைதல், நான் ஆத்மா மனிதரின் கீழோர், மாயையால் அபகரிக்கப்பட்ட ஞான எவரது அறிவு, ஆசுரம் அசுர பாவம் தன்மை, ஆர்ச்சிதா கொண்டவர்கள். ஓகே, புருஷோத்தமரான பகவான் கிருஷ்ணர் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜட இயற்கையின் கடும் விதிகளையும் எளிமையாக வெல்ல முடியும் என்று பகவத்கீதையில் கூறப்படுது. இருப்பினும் எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் கற்றறிந்த அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள், ஆட்சியாளர்கள், சாதாரண மக்கள், தலைவர்கள் ஏன் சரணமடைவதில்லை என்ற இந்த வினா இந்த சமயத்தில் எழுகிறது. மனித சமுதாயத்தின் தலைவர்கள் பலரும் பெரும் திட்டங்களுடன் பல்வேறு வருடங்களாக பற்பல பிறவிகளில் பல்வேறு வழிகளில் முக்தியை அடைய தேடுகிறார்கள். ஆனால் அத்தகைய விடுதலை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் எளிமையாக கூடுமாயின் கடின உழைப்பாளிகளான இந்த புத்திசாலி தலைவர்கள் இந்த எளிய முறையை ஏன் மேற்கொள்வதில்லை? இந்த வினாவிற்கு கீதையில் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையான கல்வியை பெற்ற சமூக தலைவர்களான பிரம்மா, சிவன், கபிலர், குமாரர், மனு, வியாசர், தேவலர், அசிதர், ஜனகர் இவெல்லாம் என்ன பண்றார்? மத்வாச்சாரியார், ராமானுச்சாரியார், சைத்தன்யா என்று பலரும் எல்லாம் வல்ல அதிகாரியான பரமபுருஷரின் தாமரை திருவடிகளில் சரணடைகிறார்கள். இவர்கள் தத்துவ ஞானிகள், அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள், பல்வேறு பிரிவையும் சேர்ந்தவர்கள். ஆனால் உண்மையான தகுதிகள் எதுவும் இன்றி பௌதிக நலன்களை பெறுவதற்காக தன்னைத்தானே இந்த விஞ்ஞானி, கல்வியாளர் இவெல்லாம் குறிக்கொள்கிறார்கள். பரமபுருஷரின் பாதையினை பின்பற்றுவது இல்லை.
கடவுளை பற்றும் சற்று அறிவில்லாதவர்கள் பௌதிக வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்க்கும் வெற்று முயற்சிகளுடன் தங்களது சுய அறிவு திட்டங்களை உருவாக்கி மேன்மேலும் சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். ஜட இயற்கை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் நாத்திகர்களின் அங்கீகாரமற்ற திட்டங்களை எதிர்க்கவும் திட்டக்குழுவினரின் அறிக்கையும் குழப்பமாகவும் அதனால் முடிகிறது. ஓகே, அதனால இந்த இடத்துல துஷ்கிருதோனோன்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? துஷ்கிருதோனோன்னா என்ன? துஷ்டர்கள், தீயோர் என்று சொல்லால் குறிப்பிடப்படுது. கிரீத்தினா புகழத்தக்க செயல்களை செய்தவர். திட்டமிடும் நாத்திகர்களும் சில சமயங்களில் மிகுந்த புத்திசாலித்தனமாகவும் புகழத்தக்க செயல்களையும் செய்பவராகவும் இருக்கிறார்கள். ஓகே, அது இன்னும் நிறைய டீட்டெயிலா போறது. இதுல எப்படின்னாக்க நிறைய படிச்சறிஞ்ச அறிவாளிகள்லாம் கூட அவ பகவானை நம்பாம இருக்கா நிறைய பேர். அவள்லாம் நம்பணும்னா என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட ஒரே ஒரு இது சரண்டர் ஆகணும். அது ஆனா எல்லாமே இதுவா போகும். ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 7.15. புருஷோத்தமரான பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜட இயற்கையின் கடும் விதிகளை எளிமையாக வெல்ல முடியும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஓகே, துஷ்கிருதோனம் அப்படிங்கிறதுக்கு இந்த எக்ஸாம்பிள் இந்த படம் கொடுத்துருக்கு. இது அப்படின்னாக்க என்ன? மூடா அப்படின்னா இந்த கழுதை இருக்கு. கழுதை இந்த பொதியெல்லாம் சுமந்துன்னு போறது. இத்தனை சுமந்துன்னு போறது எதுக்காக இத்தனை சுமந்துட்டு எங்க எதுமோ அழைச்சிட்டு போறோம். அப்புறம் ஓனர் இங்க இருந்து அங்க தூக்கிட்டு போனோம், அங்க தூக்கிட்டு போனோம். ஏன்னா அதெல்லாம் அங்கேருந்து ஓடி போகவும் முடியாது, தப்பிச்சு போக முடியாது. ஆனா அது எதுக்காக அந்த மாதிரி கஷ்டமா உழைக்கிறது? கடைசியில முடிச்ச உடனே அவன் ஒரு சின்னதா ஒரு புல்லு கட்டு ஒன்று கொடுக்கப்படுறான். அதை சாப்பிட்றதுக்காக அப்படி உழைக்கிறது. மூடா அந்த மாதிரி தான் நம்மளும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பகவான்கிட்ட சரண்டர் ஆகி நம்ம இன்னும் பகவான்கிட்ட நெருங்கினா அவர் எல்லாமே நமக்கு நல்லதா நடந்துருக்கு. அது எக்ஸாம்பிளுக்கு. ஆசுர பாவம், நராதமா ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. அசுரர்களுங்கிறதுக்காக சொல்றது. எஸ்மா 7.16 படிங்க. எஸ் மாதாஜி. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிஞாசுர் அர்த்தாதி ஞானி ச பரதர்ஷப. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகிறார்கள். 4 யாரெல்லாம் பண்ணலே, நம்பிக்கை இல்லாதவர் 4 பேர் பார்த்தோம். இப்ப நம்பிக்கையுள்ள 4 பேர் இருக்காவா. யாரு? துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவி தேடுவோர் என்பவர் அவர்கள். இந்த நாள் இதுவும் இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். சதுர் அப்படின்னா 4 விதம், சதுர்விதா அப்படின்னா 4 விதமான. ஓகே, அதாவது 4 விதமான நல்லோர்கள். நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றார்கள். துயருற்றோர்கள், செல்வம் வேண்டுவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். ஓகே, துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோருக்கு சுக்ரிதனர். அது துஷ்கிருதனர், இது சுக்ரிதனர். சுகம் வழங்குகிறது நல்லவர்கள். சுக்ரிதனர் அறியப்படுகிறார். கடவுளுக்கு பக்தி செய்பவர்கள் இவர்களில் 4 வகையினர். பல்வேறு சூழ்நிலையின் காரணத்தினால் கடவுளுக்கு தொண்டாற்ற வருகிறார்கள். பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புகிறார்கள். இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தொண்டு ஜட லாபத்திற்கான எந்த வாசைகளும் இல்லாதது. தொண்டு புரிபவர் 4 பிரிவர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவித்தவர். அதனால பகவான் கிட்ட நம்ம சரண்டர் ஆகி எனக்கு அதை கொடு இதை கொடு நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். சரண்டர் ஆகிட்டு நம்ம மாட்டுக்கு சாண்டிங் பண்ணிட்டு நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம பண்ணிட்டு நம்ம அப்படி இருந்தாலே போதும். அவருக்கு தெரியும் யாராருக்கு என்னென்ன எப்ப கொடுக்கணும்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா கொடுப்பார். ஓகேயா? இது கஜேந்திர மோட்சம், திரௌபதி வஸ்திராபரணம், சுக கோஸ்வாமி ஜனனம், இது ஒவ்வொருத்துலயும் இது படிக்க முடியல. ஓகே, இது துருவ மகாராஜ். இது ராமர் தானே இது அடுத்தது. ஆமா, நைனிசாமி முனிவர்கள் வேள்விகள், முனிவர்களின் கேள்விகள். அதுக்கு இதெல்லாம் எதுக்குன்னா யாரெல்லாம் எப்படி பகவானை அடையிறதுக்கு அந்த 4 பேர் துயருற்ற இது அது நல்ல ஒரு பகவானை அணுகுவர்கள், யாரெல்லாம் நம்பாதவர்கள் அப்படின்னு 4 இது படிச்சோம் இல்லையா. அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. எப்போ டைம் கிடைக்குதோ உட்காந்து படிக்குதோ எல்லாத்தையும். ஓகே, 7.17 சொல்லுங்க. எஸ் மாதாஜி. தேஷாம் ஞானி
नित्ययुक्तः एकं भक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो अत्यर्थम् अहं स च मम प्रियः. ஞானி தானே சிறந்தவர். ஏனெனில் அவர் பூரண உண்மையை பற்றிய முழுமையான அறிவிலும் பௌதிக இச்சைகள் இல்லாமலும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறார். அவருக்கு இப்போ சுதாமா அவருடைய பாலிய நண்பர். ஆனா அவருக்கு எல்லாம் தெரியும், நல்ல வேதங்கள்லாம் படிச்சு எல்லாமே நல்ல இதா இருக்கு. ஆனா அவர்கிட்ட பணம் இல்லை, ஏழை. ஆனா இருந்தாலும் அவருக்கு கிருஷ்ண பகவானை போய் மீட் பண்ற சமயத்துல என்ன சொல்ற, அவர் எனக்கு இதை வேணும் அதை வேணும்னு போய் கேட்கல, அப்புறம் போய் மீட் தான் பண்ணார். ஏன்னா அவர் பகவானுக்கு தெரியும் அவன் என்னை மீட் பண்ண வந்திருக்கான், ஏதோ காரணத்துக்காக தான் வந்திருக்கான்னு நினைச்சு அவருடைய இதுலயே ஞான திசையிலே அவர் கண்டுபிடிச்சு அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் பொண்ணும் கொள்ளும் அங்க இவருக்கு தெரியாமே அவர் வீட்டை அங்க புதுப்பிச்சு பொண்டாட்டிக்கு ஒய்ஃப்க்கு வேணுங்கிற இதெல்லாம் துணிமணி எல்லாம் கொடுத்து வீட்டையும் அலங்காரம் பண்ணி ஆபரணங்கள் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி வச்சார். அதாவது அவர்கிட்ட நம்ம சரண்டர் ஆயிட்டு அவரை ஒரு நண்பனாக எடுத்து கொண்டுட்டு அப்புறம் ஒரு பக்தியோடு அவர்கிட்ட வழிபட்டோம்னா நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இதுல இருந்து புரியுது. துயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், வறுமையால் வாடுவோர், பரம ஞானத்தை தேடுவோர் என அனைவருமே ஜட விருப்பங்களில் எல்லா களங்களிலிருந்தும் விடுபட்டு தூய பக்தர்கள் ஆகலாம். எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டு பூரண உண்மை அறிந்தவர் தூய பக்தன் ஆகிறான். ஞானத்தை தேடும் போது பௌதிக உடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதை உணர்கிறான். தூய பக்தர்களின் உறவினால் தூய உண்மை அடைய முடியும். நம்மளாம் இப்போ நம்ம தூய்மை அடையணும்னா நேரம் பகவானை போய் நம்ம போய் எப்படி இதுங்கிறது. அதனால நம்ம என்ன பண்ணணும், இப்போதைக்கு நம்மளால அசோசியேஷன் நல்ல பக்தர்கள் பகவானுக்கு சேவை பண்ற டிவோட்டிஸ் அவளோட நம்ம அசோசியேஷன் வச்சுக்கணும். வச்சிருந்தாதான் அவள்கிட்ட நம்ம நிறைய கத்துக்க முடியும் இல்லையா. அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவள் சொல்லி தருவா, தெரியலன்னா யாரையாவது கேட்டு சொல்லி கொடுப்பா. அதனால அவளோட அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ்ட்டு நிறைய வச்சுக்குவோம். நமக்குன்னு ஒரு குரு ஆன்மீக குருவை ஒருத்தர வச்சுக்கணும், அதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லை. 7.19 படிக்கும். Yes, Mataji. Bahunam janmanam ante jnanavan mam prapadyate vasudeva sarvam iti samahatma sudurlabha. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா எனக்கு மிகவும் அரிதானவன். எல்லாவித ஜடங்களில் இருந்தும் விடுபட்டவர்கள் பரம புருஷனிடம் ஜரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். ஜட உலகத்திலிருந்து கம்ப்ளீட்டா டிட்டாச் ஆகியிருப்பாள்லாம் பரம புருஷன் சரண்டர் ஆயிடுவா. கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகி என்ன பண்ணுவா, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பா. ஓகே. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கேற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறார்கள். பௌதிகத்துல ஆசை இருக்கு, அறிவு அவ இழந்துவிட்டா. அவ என்ன பண்ணுவா, தேவர்கள்ட்ட எல்லாம் போய் வேண்டிட்டு, தேவர்கள் தான் டெபி காட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவள்கிட்ட எல்லாம் வேண்டிட்டு துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாரையும் போய் வேண்டிக்கிறோம். லக்ஷ்மியை வேண்டிட்டு செல்வம் வேணும்னு கேட்டால் செல்வம் கிடைக்கும் நமக்கு. லக்ஷ்மியை வேண்டிதான் செல்வம் கிடைக்கும். அது இந்த பௌதிக உலகத்துல நமக்கு தேவைகள் எல்லாம் கிடைக்கும். சரஸ்வதியை வேண்டிதான் கல்வி படிப்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு சாமியும் வேண்டிதான் டெமிகாட்ஸ் எல்லாம் எல்லாமே கிடைக்கும். ஆனா எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு, கிருஷ்ண பகவான். ஹி இஸ் த சுப்ரீம் காட். அவர் என்ன பண்ணுவார், அவர் தான் இவாளுக்கெல்லாம் முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. டெமிகாட்ஸ்க்கெல்லாம் நீங்க அவள்லாம் கேட்டானா கொடுங்கோ, அதெல்லாம் உங்க இஷ்டம் அப்படின்னு அவர் பகவான் அவளுக்கெல்லாம் இது பண்ணார். ஆனா எல்லாத்தையும் விட கிருஷ்ண பகவான் ஒத்தரை வழிபட்டார். நமக்கு வேணுங்கிற கல்வி செல்வம் எல்லாமே நமக்கு கூட ஒரே இடத்துல கிடைச்சிடும். அதனால கிருஷ்ண பகவான் வழிபடுறது விசேஷம் அப்படின்னு சொல்றார். முக்கியம். எல்லாவித ஜடங்களில் விடுபட்டவர்கள் பரம புருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். இத்தகைய நம்பிக்கையுடன் அவன் ஒரு குறிப்பிட்ட தேவர்கள் வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சிக்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே நான் தான் அவளுக்கெல்லாம் அப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறார். கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். தேவர்களிடமிருந்து ஜட இருப்பதற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் அதையும் பகவான் செய்து கொடுக்கிறார். ஏன் மாயையில் விழ வைக்கிறார்? அவர் ஏன் அந்த மாதிரி எல்லா மாயையிலும் விழ வைக்கிறார்? எல்லாரையும் நேரையே நம்ம கிருஷ்ணரையே இருக்கலாமா, இந்த டெமிகாட்ஸ் எல்லாம் வச்சுட்டு எல்லாத்துக்கும் இப்படி பண்ண வைக்கிறார்? யாருக்காவது தெரியுமா? இந்த மாதிரி வசதிகளை கொடுக்காவிட்டால் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தம் இல்லை.
பகவான் வந்து எல்லாருக்கும் சுதந்திரம் வழங்கி இருக்கிறார். கிருஷ்ண பகவான் எல்லாருக்கும் பரிபூர்ண சுதந்திரம் கொடுத்திருக்கார். நீ உன்னோட இஷ்டத்துக்கு நீ எது வேணுமோ பண்ணிக்கோ. இவாளையெல்லாம் வழிபடு. பூலோகத்துல தேவர்களை வழிபட்டா தேவலோகத்துக்கு தான் போவேன். மறுபடியும் பூலோகத்துல பிறவி எடுக்கணும். ஒவ்வொரு இடத்துக்கு கிருஷ்ணர் வழிபட்டாக்க கிருஷ்ணலோகத்துக்கு போகலாம். மறுபிறவி கிடையாது. எப்போதும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அந்த மாதிரி நம்மளா டிசைட் பண்ணி அந்த சந்திரனை வழிபட்டா சந்திரலோகத்துக்கு, நம்ம பண்ண புண்ணிய கர்மாக்கெல்லாம் தீர்ந்து போன உடனே மறுபடியும் பூலோகத்துல பிறவி எடுக்கணும். நம்ம பண்ண பாவங்கள் ஜாஸ்தியா இருந்ததுன்னா அங்கேருந்து பாவங்கள் வந்து கீழ் லோகத்துல தான் மறுபடியும் பிறவி இருக்கும். கீழ் லோகம்னா என்ன? மிருகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுவான் நம்ம. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டும் அளிக்கப்படுகின்றன. பரம புருஷனின் அனுமதியின்றி தேவர்கள் தங்களது பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனது சொத்தே என்பதை உயிர்வாழிகள் மறக்கலாம். ஆனால் தேவர்கள் மறப்பதில்லை. தேவர்களை வழிபட்டு விரும்பும் பலனை அடைவதும் பரம புருஷ பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவையே. ஓகே, தேவர்களால் வழிபடுவதால் அழியக்கூடிய பலன்களே. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்கள் மனது தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும். அதெல்லாம் டெம்பரரி தான். அந்த ஹாப்பினஸ் தான் இல்லையா? தேவலோகத்துக்கு போவா நான் சொன்ன மாதிரியே தான். தேவர்களை வழிபடுவோர் தேவலோகத்தை அடைவார்கள். சூரிய தேவனை வழிபடுபவர்கள் சூரியனை அடைகிறார்கள். சந்திரனை வழிபடுபவர்கள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். இந்திரனை வழிபடுவோர் இந்திரலோகத்தை அடைகிறார்கள். தேவர்களை வழிபடுவோர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகிறார்கள். ஆனால் பரம புருஷ பக்தர்களோ புருஷாவதாரமனின் உன்னத லோகத்தை நேரடியாக அடைகிறார். உன்னத லோகம் என்ன? நேரடியாக அடைகிறது கிருஷ்ணலோகம், கோலோக பிருந்தாவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தேவர்களின் வழிபாடு நிறைய ஆசைகள், குறைந்த மதியுடையவர்கள். தேவர்களின் வழிபாட்டால் கிடைக்க பலன் என்னது? நிறைய ஆசைகள் இருந்தாலும் எல்லைக்கு உட்பட்டது. அது தற்காலிகமானது, டெம்பரரி ஹாப்பினஸ் தான். தேவர்களின் கிரகங்களுக்கு அவ செய்வா, போய் சேர்றா. ஸோ என்னை பக்குவமாக அறியாத மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரம பகவானாகிய நான் அனுபவதியாக இருந்தாலும் தற்போது உருவம் முயற்சியிருப்பதாக எண்ணினார். அவரோட சிற்றறிவினால அவர்களுக்கெல்லாம் உயர்ந்தது எனது பரம எனக்கு தெரியல. தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவுடையோர் என்று கூறப்பட்டுள்ளது. இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அனுபவவாதிகள் வாதிக்கிறார்கள். கிருஷ்ணர் உடல் ஜட இயற்கையினால் ஆனது என்றும் அவரது லீலைகள், அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்றவர்கள் எண்ணுகிறார்கள். இத்தகைய அனுபவவாதிகள் மாயாவதிகள் என்று அறியப்படுகிறார்கள். இவர்கள் உண்மையே அறியாதவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கிருஷ்ண பகவான் ஒரு ஹியூமன் பீயிங் தான். அவர் ஒரு ஜட இயற்கையாளரானவர் தான். அவரது ரூபம் எல்லாம் மாயை அப்படின்னு பக்தி இல்லாதவா நினைச்சிட்டு இருக்கா. பக்தி இல்லாதவர்கள மாயாவாதிகள் என்று அறியப்படுகிறார்கள். ஓகே, அவளுக்கு என்ன உண்மைன்னு தெரியாது. சிற்றறிவுடையவனுக்கும் முற்றாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. எனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்படுவதால் நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. பக்தர் அல்லாதவருக்கும் சாதாரண மனிதருக்கும் அவன் வெளிப்படுவது இல்லை. பரமபூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பதே இந்த ஸ்லோகத்தில் தெளிவாகிறது. 7.25ல அதை டீட்டெயில கொடுத்திருக்கிறது பத்தி. அர்ஜுனா, முழு முதல் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகிறவை அனைத்தையும் அறிவேன். முன்னாடி நம்மளாம் போன ஜென்மத்துல எப்படியா இருந்தோம், இந்த ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம், இப்பெல்லாம் நம்மளாம் உட்காந்து பகவத்கீதை படிக்கிறோம் அப்படின்னு நான் மட்டும் சொல்லி கொடுக்கல, கூடவே உட்காந்து ஒரு 5-6 பேர் கேட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் அவருக்கு எல்லாமே தெரியும். என்ன மாத்திரம் இல்லை, உலகத்துல இருக்கிற 8,40,000 ஜந்துக்களும் உயிர்வாழிகளும் என்ன பண்றதுன்னு அவருக்கு அவ்வளவுதும் தெரியும். இப்ப இந்த பிரிவில் அதெல்லாம் போன ஜென்மத்துல என்னமா இருந்தது, மறு ஜென்மத்துல இப்ப இருக்குது, வருங்காலத்துல எப்படி இருக்க போறது அதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால அது ஒரே ஒரு வித்தியாசம், பெரிய பெரிய வித்தியாசம் பகவானுக்கும் நமக்கும் உள்ள வேற்றுமை. மாயையில் நிர்மையிலிருந்து ஒருவர் எவ்வாறு விடுபட வேண்டும், அதுல இருந்து நம்ம வரணும்னா என்ன பண்ணணும்? உறுதியான பக்தி தொண்டனை செய்ய வேண்டும். ஓகே, இந்த பௌதீக கலங்குகளிலிருந்து விடுபடாதவரை இறந்த நிகழ்ந்த காலத்திலே எவரும் அறிய இயலாது. பௌதீகத்திலிருந்து நம்ம மீண்டு வந்தாதான் அவளை. இப்ப அர்ஜுனன் அந்த காலத்துல இருந்தே விவஸ்வான் தான், சூரிய பகவான் விவஸ்வான் தான், அவர்கிட்ட தான் முதல்ல சொன்னார் கிருஷ்ண பகவான். ஆனா அது காலப்போக்கில் அழிஞ்சு போனதுனால தான் அர்ஜுன்கிட்ட சொல்ற. ஏன் அர்ஜுனன்கிட்ட சொல்றார் கிருஷ்ண பகவான்? அவர் நண்பனாக இருந்தான்,
நண்பனாகவும் இருக்கான், பக்தனாகவும். அவன் போன ஜென்மத்துல எப்படி இருந்தான், விவசாய காலத்திலேயே கூடவே இருந்தான். அப்புறம் அவன் மறுபிறப்பு ஒவ்வொன்றுத்துலயும் அவருக்கு தெரியும் கிருஷ்ண பகவானுக்கு. அதனால அர்ஜுனன்ட்டு அவனுக்கு சொல்லலான்ட்டு அவனை தான் அதனால தான் தேர்ந்தெடுத்தார். ஓகேயா? ஆனா அது நமக்கு வந்து கிருஷ்ண பகவானுக்கு தான் தெரியும் போன ஜென்மம், இந்த ஜென்மம், வரு வருங்க வரும் வரும் ஜென்மம் எல்லாத்தையும். நமக்கு எல்லாம் அதெல்லாம் தெரியாது. அது முக்கியமான வித்தியாசம் அதுதான். 7.28. கிருஷ்ண பௌதிக படிக்கவே முடியல பதில இருக்குது. திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பக்தி தொண்டனை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும். தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். ஸ்லோகம் காணப்பெற்ற கமலாஜி 30 ஸ்லோகம் படிக்க முடியுமா? நான் அழிச்சுட்டேன். இருக்கா உங்களுக்கு? எந்த ஸ்லோகம்? 30th இருக்கே மாதாஜி. சாதி பூதாதி தெய்வம் சாதியங்யம் சயே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. அதாவது பௌதிக தோற்றம் இதெல்லாம் எல்லாவித ஆகங்களாகவும் புருஷனாகவும் என்னை பற்றி உணர்வில் இருப்பவர்கள் மரணத்தின் நேரத்திலும் பரமபுருஷ பகவானான என்னை அவளால நினைச்சுக்க மறக்கவே முடியாத அவளால. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் என்னும் பாதையில் இருந்து ஒருபோதும் விலகுவது இல்லை. கிருஷ்ண பக்தன் இறக்கும் தருவாயில கூட அவர் கிருஷ்ணரை அவரால் மறக்க முடியாது. இயல்பாகவே அவர் கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். ஓகே, அதனால இறக்கும் தருவாயிலையும் அவளால கிருஷ்ண பகவானை மறக்க முடியாது. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரே ராம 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 ஹரே ஹரி. இந்த மந்திரத்தை அவளால அப்ப கூட வாழ்ந்துட கிருஷ்ணர் பாருங்க. அதனால அவளுக்கு எல்லாம் கோலோக விருந்தாவன் கேரண்டி. ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரின் சரணடைதல், தெய்வம் மற்றும் தேவி வழிபாடு, மாயையிலிருந்து பக்தி வரை இதெல்லாம் பார்த்தோம். இந்த சாப்டர்ல வந்து நான் உங்களுக்கு துருவ மகாராஜாவோட நம்ம இதுல பார்க்கணும்னாக்க கையில பார்த்தோம்னாக்க ஒரு போல் நார்த்து போல்னு ஒண்ணு பார்ப்போம் இல்லையா? அதுதான் துருவ நட்சத்திரம்னு ஒண்ணு பார்ப்போம். அது எப்படி அது வந்ததுங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு காலத்துல வந்து உத்தமபாதன்னு ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு சுனிதி சுருஷின்னு 2 பொண்டாட்டிகள் இருந்தா, 2 மனைவிகள். அதுல சுனிதி வந்து சுனிதிக்கு துருவனுங்கிற மகனும் சுருஷிக்கு உத்தமன் என்ற மகனும் இருந்தார்கள். இளைய மனைவி சுருஷி ரொம்ப அழகாவும் இருப்பா. அதனால அவளுக்கு எப்போதும் அவளோட அரண்மனையிலேயே அவள் போய் நின்றுட்டு இருப்பான். ஒரு மாசத்துக்கு ஒரு முறை கூட சுனிதி வீட்டுக்கு வந்து பார்க்க மாட்டான். ஒரு நாளைக்கு துருவனுக்கு வந்து சுருஷியோட அரண்மனைக்கு போய் அங்க போய் பார்க்குறான். உத்தமன் வந்து அந்த பையன் வந்து உத்தமன் இருக்கான் இல்லையா? அவன் அப்பா அப்படி உட்காந்துட்டு அவன் கதை சொல்றான். அவன் அப்பா சிரிக்கிறார், இவன் சிரிக்கிறான். இவனுக்கா ஒரே இது உத்தரபாதன் அவனை தனது நெஞ்சில் அணைத்தபடி அவனுக்கு மறுமொழி பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதை பார்த்த துருவனுக்கு ஒரே கோபமா வந்துடுச்சு. அவன் அப்பாவோட தொடையில போய் அவன் வலது தொடையில உட்காந்துக்கான், இவன் இடது தொடையில போய் உட்காந்துக்கிறான். இதை பார்த்த சுரீஷி அங்கேருந்து ஓடி வரா. நீ இங்க வந்த? நீ அடுத்த ஜென்மத்துல நீ என் வயிற்றுல பிறந்தா தான் இந்த மாதிரி வந்து நீ உட்காந்துக்க முடியும். நீ வந்து உன் தந்தை வந்து தொடையிலேருந்து பிடிச்சி இழுத்து விட்டா. ஒரே கோபம் வந்து அவளுக்கு. அதனால அவன் தந்தையிட்டேருந்து பிரிக்கப்படான். அப்பாவின் மதிய உட்கார வேண்டும் நான் சொல்லிட்டு அதுக்கு அவன் சொல்றா, நீ என் மகன் மட்டுமல்ல, அது ஒரு அரசர் வழியில் அமர என் மகனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. அது அடுத்த பிரிவிலாவது என் வயிற்றில் வந்து பிறக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டுகொள்ளும் துருவா, போயிட்டு வாணி அப்படிங்கிறார். அப்படி நடந்தால் மட்டுமே அரசனின் வழியில் அமர முடியும் அப்படின்னு சிற்றறிவின் கொடூரமான வார்த்தையால் காயப்பட்ட துருவன் கண்களில் கண்ணீர் மல்க தந்தையை பார்த்தான். அவ அப்பாவும் ஒண்ணும் பதில் சொல்லல. அவ அப்பா உடனே அவன் என்ன பண்ணா, அழுகையோட அவ அம்மாவை சந்திப்பதற்காக ஓடி வரான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தாலும் அவ அம்மா வந்து இவன் கண்ண தண்ணியை பார்த்துட்டு, ஏன்பா யாராவது ஒன்று சொல்லக்கூடாத வார்த்தையில சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்கிறா. கேட்ட உடனே அவளுக்கு வந்து சொல்லிவிட்டார்கள். குழந்தைகள்கிட்ட எல்லாருமே பதிவா தானே தந்தையெல்லாம் இருப்பா, ஏன் என்னோட தந்தை மட்டும் பதிவா இருக்க மாட்டேங்கிறார்,
எங்கிட்ட என்னை பார்த்தாக்கா சிரிக்க கூட மாட்டேங்கிற, நீ கூட ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு கேட்கலாம். அது வந்து அதெல்லாம் கவலைப்படாத பணி. இந்த உலகில் ஆதரவற்ற மக்களுக்கு உதவ ஒருவர் மட்டும் இருக்கிறார். அவர்தான் ஸ்ரீமன் நாராயணன். அவரை நேர்ல பாக்குறது ஒண்ணுதான் சரியான வழி அப்படின்னு அந்த அம்மா வந்து அவனுக்கு பையனுக்கு சொல்லி கொடுக்குறார். அந்த ஸ்ரீமன் நாராயணன் எங்கம்மா இருக்கார், நான் அவரை பார்க்கணுமே எனக்கு அப்படின்னு அவன் கேட்கிறான். அதெல்லாம் அவ்வளவு ஈஸியா நீ பார்க்க முடியாதுமா, அது நீ அப்படின்னு அம்மா கிட்ட அம்மா வந்து பிள்ளைகிட்ட சொல்றான். அது அம்மா எனக்கு அனுமதி கொடு, நான் பார்த்துட்டு தான் வரணும். சரின்னு சொல்லி சுருதி அவனை ஒண்ணுமே பண்ணது தனியா அனுப்புறதுல இஷ்டம் இல்லை. இருந்தாலும் அவன் இவ்வளவு இதுவா இருக்கான்னுட்டு அவன் போட்டுக்கிற ராஜபோக ஆடையெல்லாம் களைஞ்சிட்டு மரபுரி ஆர்டினரி ட்ரெஸ்ஸை போட்டு அவனை சரி கண்டுபிடிச்சிடுவான். நான் சொல்லி சீமன் நாராயணன் சொல்வதை கேட்ப, நான் கேட்ட உடனே கேட்பதை பறிவுடன் கேட்பதாகவும் கொடுக்கவும் செய்பவர், அதனால போறேன் அப்படின்றான். உடனே துருவன் இறைவனை தேடி வீட்டை விட்டு போறான். அப்போ போற வழியில அவருக்கு வந்து அவளை அனுப்புறதுக்கு யோஜனை பண்ணா. இருந்தாலும் நாராயணன் வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதனால எல்லாத்தையும் போயிட்டு இருக்கிற சமயத்துல போற வழியில அவனுக்கு காட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. அங்க நாரதரி தப்புல வர அவரை பார்த்து, நீ ஏன்பா இந்த முடிவு எடுத்து, உங்க அம்மா வருத்தப்படுவா வீட்டுல தனியா உட்காந்துட்டு, உங்க அப்பாவும் இல்லை, அதனால உங்க சித்தனையும் அவங்க அப்பா வீட்டுல தான் இருக்கா, இங்க வரமாட்டேங்கிறா. அப்ப அம்மா என்ன பண்ணுவா, தனியா வீட்டுக்கு போற. இல்லப்பா நான் இல்ல, நாரத முடிவிட்ட சொல்றான். இல்ல நான் போகமாட்டேன், நான் வந்து எங்க அம்மா சொல்லியிருக்கா, நம்புபவர்களுக்கு எந்த துன்பமும் வராமல் இறைவன் காப்பார். என் தந்தை என் தாயையும் புறக்கணிக்கிறார், அதனால் என்னை ஆசீர்வதிக்கவும், அதனால நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் போய் எப்படியா பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்ட்டு காட்டை பார்க்க போயிடும். போன உடனே அவன் சொல்றார், நீ யமுனை ஆத்தங்கிறது போ, அங்க மதுவனம்னு ஒரு இடத்துல உட்காந்து தியானம் செய்யறதுக்கான சரியான இடம், அங்க போய் நீ உட்காந்து ஒரு தவத்தை தொடங்கு அப்படின்னு சொல்றாரு. அங்க போய் நீ என்ன சொல்லணும்னா, ஓம் நமோ வாசுதேவாயா, ஓம் நமோ வசுதேவாய, ஓம் நமோ பகவதி வசுதேவா, அதை மாத்திரம் நீ 3 வாட்டி உச்சரிச்சுக்கோ. அவன் காதலியே சொல்லி கொடுக்குறான். அதை எடுத்துட்டு ஒரு சந்தோஷமா அவன் போறான். அங்க போன உடனே முதல் மாசம் 3 நாட்கள் பழம் மட்டும் சாப்பிட்டுருந்தான். மாசத்துல 3 நாளைக்கு சாப்பிட்டான். 2வது மாசம் 6 இலைகளை சாப்பிட்டான். 3வது மாசம் 12 முறை தண்ணி குடிச்சான். 4வது மாசம் ஒண்ணுமே பண்ணக்கூடாதுன்னு தவத்தை ஆரம்பிச்சான். 5வது மாசம் ஒத்த கால்ல நின்று தவம் பண்ண ஆரம்பிச்சான். இதெல்லாம் பண்ணணும்தான் 3 லோகத்துல இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரே அதிர்வு அலைகள் வந்துருச்சு. எல்லாரும் சீமன் நாராயணத்தை போய் இவன் தவத்தை பத்தி எல்லாரும் போய் சொல்லிவிட்டான். அவன் சொன்ன உடனே கடவுளுக்கு நீங்க எப்படியாவது போய் அந்த பையனை போய் பார்த்துட்டு வாங்கன்னு எல்லாரும் கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறான். கருட வாகனத்துல உடனே என்ன பண்ண, காற்றை விட வேகமாக சீமன் நாராயணன் துருவனை அடைந்தார். அவன் அதுக்கு தவத்தை கலைச்சிருப்பா நீ அப்படின்னு சொல்றேன். நான் வந்து கலத்தெல்லாம் கறக்க மாட்டேன், எனக்கு மனக்கண்ணில் நீங்க எப்போ தெரியலோ அப்போதான் நான் தவத்தை கைவிடுவேன் என்று கூறி உடனே சீமன் நாராயணன் துருவன் முன்பு பிரகாசமாக தோன்றினார். அவனது மனக்கண்ணிலும் தோன்றினார். கண் திறந்த துருவன் பேச முடியாமல் தவித்தான். விஷ்ணு பகவான் சங்கு உள்ள கையில இருக்கிற சங்கு இருக்கு இல்லையா, அதால அவனை போய் தொடரார். துருவன் கடகடை என்று சிரித்து மணக்குமரலை கடவுளிடம் சேர்த்தான். அவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அவர் அவனை அவர் காலில் விழுந்து வணங்கினான். அவர் அவனை ஆசீர்வதித்தார். குழந்தாய், நீ உன் நாட்டிற்கு திரும்பி செல். உன் பெற்றோர்கள் உன்னை அன்புடன் ஏற்றுக்கொள்வார்கள். நீ எதிர்காலத்தில் பெரிய அரசனாக நல்லாட்சி நடத்துவாய். அதன் பின் வானத்தில் துருவ நட்சத்திரமாக வளமுறுவாய். பல நட்சத்திரங்கள் உன்னை சுற்றி வரும் என்று ஆசீர்வதித்தார். அதனால் துருவன் நாட்டிற்கு திரும்பினான். அங்கிருந்து அவன் வீட்டை பார்க்க நாட்டுக்கு வரான். அங்க பார்த்தா வாசல்ல அவனை தாய் தந்தை சிற்றனை சுருஷி அவ எவ்வளவு கொடுமைப்படுத்தினான். அவளும் வந்து வாசல்ல நிற்கிறான். அவன் மீது எல்லாரும் அன்பை பொழிந்தார்கள். அவன் அந்த நாட்டுக்கு அரசனானான். அதன் பின் அவன் வயசான காலத்துல அவன் தவறி போனதுக்கு அப்புறமா அது துருவ நட்சத்திரமாக உலகே வளம் வந்தான். ஸ்ரீமன் நாராயணன் என்ற கிருஷ்ண பகவானை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார் அப்படின்னு இந்த கதையிலேருந்து தெரியுது. ஓகே, அதனால இந்த சாப்டர் இதோட முடிச்சுக்கலாம். நான் இந்த ஸ்லோகத்தை நான் ஒரு வாட்டி படிக்கிறேன். இதை படிச்சுட்டு எல்லாரும் ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிடலாம். ஓகே. வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இத தினைக்கும் எல்லாரும் ஒரு மினிமம் இப்ப நீங்க 7 சாப்டர் 7 சாப்டர் முடிஞ்சாச்சு. 7 டைம் 7 ரவுண்ட் பண்ணிடுங்க. 7 × 108 டைம்ஸ் பண்ணிடுங்க. ஓகே, அப்படி இன்க்ரீஸ் பண்ணா தான் உங்களுக்கு பண்ண முடியும். அது ஹரே கிருஷ்ணா. எஸ் கமலாஜி முடிச்சிருக்கோம்.
ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानविज्ञानयोगो नाम सप्तमोऽध्यायः।